இந்த சென்சார் ஒரு மயில வேணாண்டா, மொட்டத்தை கூட கையில இந்த ஆட்சியே வேணாம், தூக்கி போடுங்க. நீங்க 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க. அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்கறவன் கொடுக்கறான். நீ அதே 900 ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு. அதுக்கு இங்க இருந்து கொடுக்கற நம்ம பாட்டு காசுவா கொடுக்கற, 5000 ரூபாய் கொடுக்குறிய ஒட்டுக்கு, கொப்பன் தாத்தா பாட்டு காசுவா கொடுக்கற. இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாசம் செய்கிறோம். என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான். என்னடா நடக்கு? என்னை நானே பார்த்துக்கொள்ள கிடைத்தாயே நீயும் இங்கே, அதனாலே தானோ உன்மேல் தனி பாசம். உனக்குள்ளே என்னை நீயும் அடை காக்கும் அன்பை பார்த்து வருங்கால நட்பும் கூட நம்மை